வணக்க மக்களே, இது உங்கள் கேபிஎஸ் டியூபர். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் தாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே மிக பிரபலமான ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம திருநெல்வேலியும் ரயில்வே ஸ்டேஷன். தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மிக பழமையான ரயில்வே ஸ்டேஷன் கூட இதை சொல்லலாம். ஏன்னா 1893ஆம் ஆண்டு இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து துவங்கப்பட்டது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 130 வருடத்துக்கு மேலே இந்த ரயில்வே ஸ்டேஷன் வெற்றிகரமாக இயங்கிட்டு இருக்குதுன்னு கூட சொல்லலாம். திருநெல்வேலி சந்திப்புன்னு எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 2 வழித்தடங்களாக பிரித்து, முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூருக்கு போகிற வழித்தடம் ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா செங்கோட்டை போகிறதுக்கு ஒன்று இருக்குது. இது மெயின் லைன் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை எழும்பூர் டு கன்னியாகுமரிக்கு இது மெயின் லைன் சொல்லலாம். சென்னை டு திருநெல்வேலிக்கு வந்தே பாரத் ரயில் சேவையும் கூடிய விரைவில் துவங்கப்படுதா ரயில்வே வட்டாரம் சொல்லிட்டு இருக்காங்க. சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா 650 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன். இதுக்கு பயண நேரம் பார்த்தீங்கன்னா 10 hours 30 minutes தான் டைம் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம இந்தியன் ரயில்வேஸோடைய அப்டேட் எல்லாம் நம்ம சேனலில் உங்களுக்கு வரும். தேங்க்யூ.